சம்மர் ஆஃபரில் நம்ம பார்க்க போகிறது அடுத்து என்ன அப்படின்னா ஃப்ரிட்ஜுங்க. ஃப்ரிட்ஜில் நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய மாடல் இருக்குது, லிட்டர்ஸும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தகுந்தாப்பில் நம்ம லிட்டர்ஸ் வேரி ஆகும். 190 லிட்டர்ஸில் இருந்து கிட்டத்தட்ட சிங்கிள் டோரே வந்து 230 250 வரைக்கும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோருங்க. டபுள் டோர் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டபுள் டோரில் வந்து நிறைய இன்வெர்ட்டர் சீரிஸ் இருக்குது, நான் இன்வெர்ட்டர் சீரிஸ் இருக்குது. அதாவது வந்து டாப்பில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம், அதே மாதிரி ஃப்ரீசராகவும் மாற்றிக்கலாம். அது மாதிரி நிறைய மாடல் இப்போ வந்து அப்டேட் ஆகிருக்கு. அதுலேயே வந்து R32 கேஸஸ் இருக்குது, அப்புறம் 410 கேஸஸ் இருக்குது. இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து அப்டேட்டட் மாடல்னால் 410 கேஸஸ் தான். என்னென்னா குளோபல் வார்மிங் சீரியஸ் அதில் வந்து யூஸ் ஆகும். குளோபல் வார்மிங் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நம்ம ஓசனில் அந்த இது படுது, அது மாதிரி ரேசஸ் ஆகும், அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ இது வந்து அப்டேட்டட் சீரியஸுங்க. அடுத்து இதில் நம்ம நிறைய மாடல் அப்டேட்டடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிராண்ட் இருக்குது. பிராண்டில் பார்த்திங்கன்னா LG இருக்குது, சாம்சங் இருக்குது, whirlpool இருக்குது, லீபர் இருக்குது, கெல்மேட்டர் இருக்குது, godrej இருக்குது. ஸோ இது மாதிரி பிராண்ட் நிறைய இருக்குது, நிறைய மாடல் இருக்குது, அதில் ஆஃபர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரிட்ஜை பொறுத்தளவு ஸ்டார்டிங் ரேட் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 11,000 மட்டும்தான், அதாவது 10,990, 10,990 ரூபாங்க. அடுத்து டபுள் டோர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 19,990லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 19,990 ரூபா மட்டும்தான் ஸ்டார்டிங் ரேட் டபுள் டோரை பொறுத்தளவு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ள ஃப்ரீசர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து பார்த்திங்கன்னா சில்லர் ட்ரே, கீழே இருக்க இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரேவாக யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் அந்த கம்பியாக இருக்கும், அப்படிங்கும்போது நம்ம எது வச்சாலும் உள்ளே விழுவும். ஸோ இப்போ வந்து அப்டேட்டட் மாடலில் நமக்கு அந்த ப்ராப்ளம்லாம் இல்லை. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது வெஜிடபிள் பாக்ஸ். இந்த வெஜிடபிள் பாக்ஸில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதுக்கு அந்த உள்ளே இருக்க நம்ம முன்னாடிலாம் நம்ம கேரி பேக்கில் சுற்றி வைப்போம். ஸோ இதை பொறுத்தளவு அந்த ப்ராப்ளம் கிடையாது. உள்ளே நிறைய ப்ராடக்ட் போட்டோம்னா இங்கே வந்து ஜாஸ்தி போடணும், இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதே வந்து மீடியமாகவும் வச்சுக்கலாம். இது மாதிரி நமக்கு அட்வான்ஸ்டு மாடலில் இது மாதிரி அட்ஜஸ்டபிள், அதாவது வந்து கூலிங் அட்ஜஸ்டபிளும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்த போகிறீங்கன்னா இதுதான் இப்போ இருக்க அப்டேட்டட் மாடலுங்க. இதுலேயே வந்து டபுள் டோர் இருக்குது. டபுள் டோர் அப்படிங்கிறது என்னென்னா, மேலே இருக்க நம்ம ஸ்பைசஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த தெனை கம்பு இதெல்லாம் வந்து மேலே ஃப்ரீசரில் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த வண்டு பிடிக்கிறது இதெல்லாம் ஆகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறிகள், மாவு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்குவோம். ஆனால் ஃப்ரீசரில் வந்து நான்வெஜ் தான் இது பண்ணணும் கிடையாது. இது மாதிரி ஸ்பைசஸும் நம்ம உள்ளே வச்சுக்கலாம். இதுதான் நம்மளோட மெயின் ஃப்ரிட்ஜு டபுள் டோரு, சிங்கிள் டோர். இதுதான் நம்மக்கிட்ட இருக்க அப்டேட்டட் மாடல். நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு என்ன ஆஃபருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். 3 லிட்டர் குக்கர் இருக்குது இல்லைங்களா, ஃப்ரிட்ஜுக்கு 3 லிட்டர் குக்கர் வந்து நாங்கள் நம்மளோட துருபா எலக்ட்ரானிக்ஸில் கொடுத்துட்ருக்கோம். எந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் சரி 3 லிட்டர் குக்கர் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடுங்க. இது ஃப்ரிட்ஜுக்கு கொடுக்குற நாங்கள் ஆஃபர். ஆல்ரெடி சீலிங் ஃபேன் பார்த்தோம், டேபிள் ஃபேன், பெடஸ்டல் ஃபேன், ஏர் கண்டிஷனர், ஏர் கூலர், UV RO, ஃப்ரிட்ஜ் எல்லாத்துக்கும் தனித்தனியாக உங்கள்கிட்ட ஆஃபர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கும் உங்களுக்கு 3 லிட்டர் குக்கர் உங்களுக்கு ஃப்ரீயாக வாங்கணும். நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ வெரி மச்.